ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வீடியோ தான். அதாவது ஒரு ட்ரக்கிங் மாதிரி ஒரு வீடியோ. இந்த வீடியோ கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், ஆனால் பார்ட்டு தனித்தனியாக. ஏன்னா ஒன்றும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியல, அதாவது ஒன்றா பேஸ்ட் பண்ண முடியல. கொஞ்சம் இதாகிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நிமிஷம் வீடியோவும் அப்புறம் 30 செகண்ட் ஒரு வீடியோவும் இருக்குது. மொத்தம் சேர்த்து அப்படியே செஞ்சலாம்னு நினச்சேன், ஆனால் முடியலை. இந்த மாதிரி இன்னொரு வீடியோ வேறு இருக்குது. அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அது அடிவாரத்துலேருந்து அப்படியே போகிற மாதிரி இருக்கும் மேலே. அது நான் அப்படியே என் வீடியோ பேசுகிறப்ப அதை அப்படியே எடிட் பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணிடுறேன். இன்னொரு வீடியோ தனியாக தான் வரும்னு நினைக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் வீடியோ தான். அவ்வளோவா நல்லா இருக்கும் தெரியல. நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நல்லா இல்லாட்டி டிஸ்லைக் பண்ணிடுங்க. சும்மா அப்படியே ஒரு சின்ன ட்ரக்கிங் மாதிரி போயிட்டு வரலாம்னு நினச்சேன். அப்படியே வீடியோ எடுத்துடலாம்னு நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. அது எக்ஸ்போர்ட் அதாவது எடிட் பண்ணுறப்ப எதுவுமே ஒன்றா வரல. அதாவது நான் எடிட்டிங் எல்லா வீடியோவும் சேர்த்து அப்படியே நான் பேஸ்ட் பண்ணாமல் நினச்சேன். ஆனால் தனித்தனியாக ஒரு இடத்துல எடுத்தேன். அதனால் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. சாரி. இன்னொரு வீடியோ நான் எப்பயாச்சும் போகிறப்ப எடுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ கண்டிப்பாக வரும். அது நான் ஃபுல்லாக அப்படியே வீடியோ ரெக்கார்ட்லேயே அப்படியே எடுத்துடுறேன். நான் அங்கங்கே கொஞ்சம் விட்டு எடுத்த வீடியோ தான். சும்மா அது ஒரு 5 மினிட்ஸ் அது அவ்வளோதான் வரும். இது ஒரு 2, அது ஒரு 3, அவ்வளோ மொத்தம் 5 மினிட் வீடியோன்னு நினைக்கிறேன். அங்கங்கே விட்டு எடுத்ததுனால கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. சாரி, ஒன்றும் பேஸ்ட் பண்ண முடியல. இந்த இடம்லாம் கொஞ்சம் வேறு லெவலாக இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குன்னு நான் இன்னொரு வீடியோ சொல்லிடுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோ தான். இன்னும் 1 ஹவருக்குள்ளே இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். சரி, பார்ப்போம். இந்த மாதிரி இன்னொரு வீடியோ கண்டிப்பாக முழு வீடியோவாக நம்ம எடுத்துப்படுவோம். இந்த இடம் கொஞ்சம் வேறு லெவலாக இருக்குது. நமக்கு அது வலிக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.